Hi friends, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஈஸியா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இதுக்கு நான் எந்த மசாலாவும் அடிஷனலா ஆட் பண்ணல. சோ இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்ப பாப்போம். அதுக்கு முன்னாடி பத்மாவின் சமையல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுல 200 ml எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். அதுல ஏலக்காய் 5, பட்டை 5, கிராம்பு 5, பிரிஞ்சி இலை 5 ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க 400 கிராம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா வரணும். அது வரைக்கும் இது நல்லா நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இது எதுக்காக அந்த பொன்னிறமா வரணும்னு பாத்தீங்கன்னா அப்பதான் நமக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாம இருக்கும். அதனாலதான் வந்து இதை ஆனியனை நம்ம நல்லா ஃப்ரை பண்றோம். இப்போ பச்சை மிளகாய் 5 ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் புதினா இலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல காஷ்மீர் சில்லி பவுடர் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல எதுக்காக நான் ஆட் பண்றேன்னு பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து நமக்கு அந்த பிரியாணி கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நான் கலரிங் ஏஜென்ட்லாம் எதுவுமே இல்லை ஆட் பண்ணலங்க. ஜஸ்ட் இந்த மிளகாய் தூள் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஜிஞ்சர் பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் வந்து 100 கிராம், கார்லிக் வந்து 50 கிராம். ஸோ ரெண்டுத்தையும் நான் அரைச்சு அந்த விழுதை இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கிடுச்சு. 200 ml தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தயிர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த லெமனில் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால தான் தயிர் வந்து நான் 200 ml ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 1 கிலோ சிக்கன் நான் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 800 ml தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். இதோட உப்பு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு குறைக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம அந்த அரிசி போடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ நல்லா மூடிடுங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா ஒரு கலரி விடுங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்துல தண்ணி வச்சு அரிசி வந்து ஒரு 1/2 hour ஊற வச்சிடணும். இப்போ அந்த அரிசியை ஊற வச்ச அரிசியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப வந்து வேகக்கூடாது. இப்போ இதில் சால்ட் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நமக்கு அந்த உப்பு வந்து கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப நேரம்லாம் வேக விடக்கூடாது. இந்த ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பாயில் தான் இருக்கணும் அரிசி. இப்போ வடிகட்டிக்கோங்க அந்த அரிசியை.
மாதிரி இருக்கணும் அரிசி. இப்போது இந்த அரிசியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியை உடைக்காம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா நான் வேக வச்ச அந்த தண்ணியிலேருந்து 1 டம்ளர் தண்ணியை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து அந்த மசாலா மேலே வர அளவுக்கு நம்ம ஆட் பண்ணால் போதும். அதுக்கு மேலே தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணி விடணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, சுற்றி அந்த புகையாட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு கலரி விட்டுருங்க. கலரிட்டு லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னா 10 to 15 மினிட்ஸ் நம்ம தம் போட்டால் போதும். அதுக்கு மேலே தேவையில்லை. தம் போட்டிருக்கேன். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்களா, சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு எந்த கலரிங் ஏஜென்ட்டும் ஆட் பண்ணலங்க. வெறும் இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.